அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன வண்டி அண்ணன் காமிக்க போகிறாரு? த ஒன் அண்ட் ஒன்லி கருஞ்சிறுத்தை, கருப்பு தங்கம், கருப்பு ஸ்கோடா. இதுதான் இன்றைக்கி வேலை செய்ய போகிறோங்க. ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங். நிறைய சில்லற வேலைகள் இருக்கிறது. சீட் கவர், ஃபுல் மேட், நூடுல்ஸ் மேட். ஆல்ரெடி ஆண்ட்ராய்ட் செட் இருக்குது. நூடுல்ஸ் மேட் கிழிஞ்சிருக்குங்களாம்மா, அதனால் சரி நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிவிட்டுங்க. ஹெட்லைட் மாற்றணும், ரொம்ப கருப்படிச்சிருச்சு. சரி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேனுங்க. ஓகே, எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சுங்க. வண்டி டெலிவரி தயாராகிருச்சு. ஆடாடா, நீ அண்ணன் மேலே காமிச்சிருவார். என்ன சொல்கிறது, என்ன கமெண்ட் பண்ணுறது அப்படின்னு தானே யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இது காமிச்சு முடிச்சுட்டு நிறைய பேசணும். நம்ம டிஎம்எஃப்க்கு எல்லாமே தெரியும். அண்ணனை பற்றி தெரியும், டானை பற்றி தெரியும் எப்படின்னு சொல்லி. இன்னும் அண்ணன் நெக்ஸான் காமிச்சிருக்கிறாரு. நெக்ஸான் ஆல்ரெடி ரிவ்யூ போடாச்சு. இந்த வண்டி தான் ரிவ்யூ போட்டிருக்கிறேன் மாப்பிள்ளை. இது எவ்வளோ தெரியுங்களா ஓடிக்குது? 1,40,000 ஓடிக்குது 3 வருஷத்தில். செம்ம ஓட்டம். அண்ணா முதல் வந்த வண்டி காமிங்கன்னா என்னங்கண்ணா நீங்கள் நெக்ஸானை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க? புரியுது உங்களுக்கு? காமிச்சிட்டுங்களா? அதுக்குள்ளே மாப்பிள்ளை வேறு கிளம்புனாருங்களா நெக்ஸானு. சரி அதனால் எடுத்து கொடுத்துட்டு 1 செகண்ட் லேட் ஆகி போச்சு. காமிச்சிட்டுங்களா? ரெடி அண்ணா, காமிங்கண்ணா. கருப்பு இல்லைங்க, எங்கப்பா. சரி இருங்க, அப்படியே நான் ஃப்ரண்ட் கேமராக்கு வந்துடுறேன். என்ன வேலை செஞ்சுருக்குறோம்? ஃப்ரண்ட்டு கிரில்லு, கீழே வர்ற கிரில்லு, அந்த லைட்ஸ்லாம் இருந்து கழட்டிட்டேங்க. நம்பர் பிளேட்டு, ஹெட்லைட் க்ளீன் பண்ணியிருக்கிறோம். எல்இடி பல்ப் போட்டிருக்கிறோம். பம்பர் வந்து மாற்றலைங்க, இதுவே கரெக்ட் பண்ணிட்டோம். அலாய்வில் பெயிண்டிங்கு, சன் ஃபிலிம்மு, வின்ஷில் ஃபிலிம்மு, வைப்பர் பிளேட்ஸு, ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங். சென்ட்ரல் லாக் ஒர்க் ஆகலைங்க. 2 டைல் லைட்ஸு, அதுக்கப்புறம் டைல் லைட்ஸ் 2, மேக்ஸிமம் அவ்வளோதாங்க. வெளியே அப்படியே இருங்க, உள்ளே காமிச்சிடுறேன். ஒரு ப்ளூ ஷேட் அடிக்குமே, அதே தான் BMW ப்ளூ. சுற்றி வரும்போது லைட் படுற இடத்துல ப்ளூவாக தெரியும். உள்ளே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல் மேட், நூடுல்ஸ் மேட், சீட் கவர்ஸ், ஷேரிங் கிரிப் கவர். சீட் கவர் வண்டியிலேருந்து கலரே போட சொல்லிட்டாங்க. அவருக்கு பிடிச்ச கலர் அம்மா, அதனால் அதே மாதிரி போட்டு கொடுத்தாச்சு. அவ்வளோதானு. எப்படி இருக்குதுங்க? இந்நேரம் டிஎம்எஃப் தெரி கொடுத்துருப்பாங்க கமெண்ட்டு. சரி என்ன இருந்தாலும் நம்ம கேட்டுக்கணும் இல்லைங்க. சரிங்க, அப்படி முன்னாடி கேமராக்கு வந்துடுறேன். எப்போவுமே நான் ஒன்று சொல்கிறது அதுதானுங்க. ஒன்றுக்கு அப்புறம் 2ஆன்னு கேட்குறீங்களா? ஒரு வண்டி சென்டிமெண்ட்டாக இருந்தால் நீங்கள் வேலை செய்யுங்க. எப்போவுமே எல்லா வீடியோக்கள்லேயும் நான் டிஎம்எஃப் சொல்கிறது அதுதான். 1 வருஷமோ 2 வருஷமோ ஓட்டுறதுங்க, விற்றுருவனுங்க உடனே அப்படிங்கிற மாதிரி மாற்றிடுவேன். ஐடியா இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் 10,000 20,000 மேலே வேலை செய்யாதீங்க. 50,000 1 லட்சம் 1.5 லட்சம்லாம் வேலை செஞ்சுட்டு திருப்பி நீங்கள் விற்றீங்கன்னா பல காசு போயிடும். தயவு செஞ்சு அப்புறம் வண்டி எடுக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேனுங்க. எத்தனையோ வீடியோக்களை சொல்லிவிட்டு திருப்பியும் சொல்கிறேன், எக்காரணம் கூட பேச்சுலர் கூட வண்டி எடுத்துடாதீங்க. தயவு செஞ்சு கீழே வந்து ரேம்பில் ஏற்றி பார்த்து வாங்க. டிஎம்எஃப் மறந்துடாதீங்க. யூஸ்டு கார் வாங்கும்போது அடியில் ஏற்றி பார்த்து வாங்குங்க.
எங்கேயாவது ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயோ எங்கேயாவது ஒரு அலைன்மெண்ட் கடைக்கு கொண்டு போயோ நிறுத்தி கீழே அடியில் போய் குமிஞ்சு பாருங்க, தயவு செஞ்சு குமிஞ்சு பார்த்துட்டு வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு XUV 500 ஒருத்தர் வாங்கினது 1 மாதம் ஆச்சுங்க. உள்ளே கழட்டினா சேசேத்து போச்சு. எப்படிலாம் வண்டி விற்கிறாங்க பாருங்கள் யூஸ்டு கார். அதனால் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு அடியில் குமிஞ்சு பார்த்து வாங்குங்க. இப்போது அந்த வண்டிக்கு கீஸில் இன்றைக்கி நம்ம வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, ஃபுல் வேலை அடியில் அண்டர் பார்ட்ஸ் வேலை செஞ்சாலே ஒரு பெரிய பட்ஜெட் வந்துடும். அதனால் வந்து தயவு செஞ்சு யூஸ்டு கார் வாங்குறவங்க அடியில் குமிஞ்சு பார்த்து ஒரு தடவை 2 தடவை செக் பண்ணுங்கள். கீழே மெக்கானிக் கூட்டிகிட்டு போய் செக் பண்ணுங்கள். இந்த லோ பட்ஜெட் வாங்குறவங்க இந்த காஸ்ட் வைஸில் மட்டும் போய் விழுந்துடாதீங்க. தயவு செஞ்சு நானும் பார்த்துட்டுனுங்க, எக்கச்சக்கமான பேருங்க இன்றைக்கும் இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு மேலே நம்ம இந்த கார் டீலிங்கில் இருக்கிறோம். 23 வருஷமாக இருக்கிறாங்க. 24வது வருஷம் இது. இத்தனை வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நினைக்கிறது வந்து சீப்பு ஏனுங்க சீப்பாக கிடைக்குதுங்க. OLXில் 1.5 போட்டிருக்கானுங்க, நான் போய் 1.10 ஒருத்தர் கொடுக்குறாருங்கன்னு சொல்லி வாங்குறாங்க. OLXில் 3 லட்சம் போட்டிருக்காங்க, நான் 2.5க்கு வாங்கிட்டுனுங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து எத்தனை செலவு தெரியுங்களா? இப்போ ஒருத்தர் நம்ம டிஎம்எஃப் சேலத்துக்கார் ஒருத்தர் சேலம் நம்பர்னு சொல்லி திருப்பூரில் வந்து வாங்கிங்க ஃபியஸ்டா 2012 ஃபியஸ்டா 2000 2.25 ரூபாய்க்கு விற்றுட்டு 2 ரூபா தான் விலை சொல்லியிருக்கிறாங்க. உடனே வந்துட்டார் சேலம் நம்பர்னு. செகண்ட் ஓனர் வந்து பார்த்தா வண்டியில் இன்ஜின் அவுட்டு, பாடி அவுட்டு, வேலைக்கு ஆகுது, இத்து போய் கிடக்குது. ஒரு வைப்பர் பிளேடு இத்து போய் கிடக்குதுன்னா பார்த்துங்களேன் என்ன கண்டிஷன் இருக்கப்போ. வைப்பர் பிளேடு இத்து போச்சு. நான் ஏதோ ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேனுங்க. அதனால் வந்து நீங்கள் தயவு செஞ்சு ஒரு தடவைக்கு 2 தடவை மெக்கானிக் வச்சு வாங்குங்க. அடியில் அண்டர் பார்ட்ஸ் பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பழைய வண்டி நீங்கள் வேலை செய்கிறது முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பேச்சருக்கு இருந்ததுன்னா பாடி தான் மாற்றணுங்க. ஓவர் பேச்சருக்காக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி மாத்திர ஐடியா தான் தயவு செஞ்சு மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் வேலை செய்கிறது ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி வேலை செய்யுங்க. இவ்வளோ லட்சங்கள் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இதை விட முக்கியமான விஷயம் ஒன்று பார்த்திங்கன்னா, நிறைய பேர் நம்ம டிஎம்எஃப் கேட்டிருந்தாங்க, இந்த ரீபெயிண்ட்டை பற்றி கேட்டிருந்தாங்க. ஆனால் ரீபெயிண்ட் பண்ணுறதுனால ஆர்டிஆர்பிஎஸ் வந்து ஏதாவது பிரச்சனை வருங்களா கேட்பாங்களா அப்படின்னு. நீங்கள் ரீபெயிண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி ப்ரொசீஜர் இருக்குதுங்க. ஆர்டிஆர்பிஎஸில் கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆர்சி புக் கலர் வந்து மாற்றி கொடுத்துருவாங்க. அது வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ரேட்டு வாங்குகிறாங்க. அதனால் ரீபெயிண்டிங்கிற ப்ராசஸ் வந்து எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தாராளமாக நீங்கள் ரீபெயிண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக முக்கியமான விஷயம், பழைய காரை பொறுத்த வரைக்கும் நம்ம வேலை செய்கிறோம் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் நம்ம செஞ்சிடலாங்க. முடிஞ்ச வரைக்கும் புதுசு கிழக்காட்டி பழசு மார்க்கெட்டில் போய் 900 கிலோ பழைய மார்க்கெட்டை எப்படி இருந்தாலும் வாங்கி போட்டுருவோம். என்னென்னா 90% செஞ்சிடலாங்க, இல்லையா 95% செய்யலாம். 100க்கு 100 செய்ய முடியாதுங்க. 100க்கு 100 செஞ்சோம்னா நம்ம கடவுளாயிருவோம். 100க்கு 100 யார் பண்ணுறாங்களோ அவங்களும் கடவுளாயிருவாங்க. அந்த மாதிரி வந்து என்ன நம்மளால் முடியுமோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து வேலை செய்வோங்க. முடியல அப்படிங்கும்போது முடியல தான். அது நிறையா வண்டிகள் கேட்டிருக்காங்க, நம்ம டிஎம்எஃப் வந்து கொண்டு வந்தாங்க. நானே இது வேலை செய்யாதீங்க, இது வேலை செஞ்சு உங்களுக்கு லாஸு அப்படின்னு நான் உங்களுக்கு லைவாக உங்களுக்கு காமிச்சு நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதனால் நிறைய பேர் சங்கடம் வேறு படுறாங்க, என்ன அண்ணா வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. பணம் அப்படிங்கிறது என்னதாக இருந்தாலும் உங்களுக்கு இருந்தாலும் பணம் தான். நீங்கள் இந்த வண்டி இவ்வளோ லட்சம் செலவு பண்ணுறீங்களா, ரைட் 1 லட்சம் செலவு பண்ணுறீங்களா, 1 லட்சம் செலவு பண்ணுறீங்களா, ஒர்த்தாக இருந்தால் நீங்கள் பண்ணலாம். இல்லை ஒர்த்தாக இல்லாத வண்டிக்கு நீங்கள் பண்ணும்போது நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குல்லங்க செய்கிறதுக்கு. நம்ம தொழில் செய்கிறோம் சரி ஓகே, என்ன இருந்தாலும் வந்து அது எப்படி செய்யணும்னு ஒரு முறை இருக்குது இல்லைங்க. எப்படி வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு பேர் வந்து அந்த மாதிரி இல்லையில்லை. சரிங்க, இந்த வீடியோ இந்த வண்டி எப்படி இருக்குது மறக்காம நேரம் லைக் கமெண்ட் அடிச்சு தெரிவிக்க விட்டுருப்பாங்க நம்ம டிஎம்எஃப். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். பாய் டிஎம்எஃப்.